ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் அல்வா எப்படி ஈஸியான மெத்தடில் செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா 300 ml பால் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பால் கொஞ்சம் நல்லா சூடானதும் நாம் துருவி வச்சுருக்கிற கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். கேரட் நல்லா பாலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கேரட் வேகும் போது பால் சேர்த்து வேக வச்சாதான் அதோட கேரட் அல்வாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக தண்ணி எல்லாம் சேர்த்து வேக வைக்கக்கூடாது. பால் சேர்த்தா மட்டும்தான் அந்த ஒரிஜினலான அந்த டேஸ்ட் கிடைக்கும். டென் டு 15 மினிட்ஸில் கேரட் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். இப்போ ஒரு 10 பாதாம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா வற்றினதுக்கு அப்புறமா நான் 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக கேரட் அல்வா செய்யும் போது பால்கோவா சேர்த்து தான் செய்வாங்க. இன்றைக்கி பால்கோவா சேர்க்காம தான் நாம் செய்ய போகிறோம். ஒருவேளை பால்கோவா சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சுகர் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சுகர் எல்லாம் நம்ம சேர்த்த உடனேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் செய்யும் போது எப்போவுமே கொஞ்சம் உப்பு சேர்த்தனா ஸ்வீட்டோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பால்கோவா சேர்க்குறதுக்கு பதிலாக தான் நான் இன்றைக்கி இந்த பாதாம் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணீரெல்லாம் நல்லா ட்ரை ஆனாலே கேரட் அல்வா ரெடி ஆயிரும். இது லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்தில் இருந்தே கிளறி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே இதில் இருக்கிற தண்ணீரெல்லாம் வற்றிரும். இப்போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர், பால், நெய் இதெல்லாம் சேர்ந்து கேரட் அல்வாக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனால் போதும். ஓவர் குக் பண்ணாலும் ஒரு மாதிரி கிறிஸ்டலைஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஓவர் குக் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அதில் இருக்கிற தண்ணீரெல்லாம் ட்ரை ஆனாலே போதும். கேரட் அல்வா ரெடி ஆயிரும். பொதுவாக அல்வானாலே ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப நேரம் நம்ம கை வலிக்க கிளறிட்டே இருக்கணும். பட் இந்த கேரட் அல்வா செய்யும் போது ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிரும். அதே டைமில் ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான கேரட் அல்வா ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற தண்ணீரெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.